ஹே காய்ஸ், வெல்கம் பேக் டு ஜக். இன்றைக்கி வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, ஒரு பேப்பர் டிஸ்கோ பால் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் வந்து ஒரு கலரை ஃபர்ஸ்ட் எடுத்துக்கோங்க. அதை ட்ரையாங்கிளாக ஃபோல்ட் பண்ணி மிச்சம் இருக்க பேப்பரை கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அதை சைடில் நாலா பக்கமாக ஃபோல்ட் பண்ணி அதை கட் பண்ணி எடுத்துக்கலாம். இதே மாதிரி நிறைய பேப்பர் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. நான் வந்து நேவி ப்ளூ 3, டார்க் ப்ளூ 3, லைட் ப்ளூ 3 எடுத்திருக்கேன். இப்போ வந்து ஒயிட் பேப்பர் எடுத்துக்கோங்க. இந்த ஒயிட் பேப்பரில் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க ப்ளூ பேப்பர் மேலே வச்சு ட்ராயிங் பண்ணிப்போம். இப்போ சைடில் ரெண்டு லைன், சென்டரில் ஒரு லைன் போட்டுக்கோங்க. நான் வரைகிற மாதிரி லைன் போட்டுக்கோங்க. இப்போ ஸ்கேலை வச்சு உங்கள் பேப்பரோட சென்டர் பாயிண்ட் கண்டுபிடிச்சிக்கலாம். இப்போ 4 சென்டிமீட்டர் அளவில் பேப்பரோட சென்டர்லேருந்து நம்ம ஒரு சர்க்கிள் போடலாம். இப்போ ஃபெவிக்கல் எடுத்துக்கோங்க. இதில் வந்து ஃபஸ்ட்டு வந்து ஏ இருக்க இடத்துல நம்ம லைன் போட்டுக்கலாம். இப்போ பியில் லைன் போட்டுக்கலாம். இதே மாதிரி நம்ம மாற்றி மாற்றி ஒட்டிகிட்டே வரணும். இப்போ ஸ்கேலை வச்சு மறுபடியும் சென்டர் லைன் கண்டுபிடிச்சிக்கோங்க. மறுபடியும் 4 சென்டிமீட்டரில் காம்பஸ் வச்சு ஒரு சர்க்கிள் போட்டுக்கோங்க. இப்போ சர்க்கிளை வந்து வெட்டி எடுத்துக்கலாம். நீங்கள் இதை ஃபஸ்ட்டே வெட்டி எடுத்துக்கிட்டீங்கன்னா கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இப்போ அந்த சர்க்கிளை ஆஃபாக வெட்டி எடுத்துக்கோங்க. இப்போ ரெண்டு சர்க்கிளையும் ஓட்டிட்டதுக்கப்புறம் வந்து ரெண்டுத்தையும் ஜாயின் பண்ணிக்கலாம். இப்போ ஒரு சின்ன பேப்பர் எடுத்துக்கோங்க. இந்த சின்ன பேப்பரில் ஹார்ட் ஷேப்பில் வரைஞ்சி அதை நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இதே மாதிரி நிறைய ஹார்ட் ஷேப்பில் குட்டியை கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம பாலில் வந்து ஒரு த்ரெட்டு வந்து நான் கட்டி வச்சுருக்கேன். இந்த த்ரெட்டுக்கு மேலே ஒரு ஒரு ஆட்டம் ஓட்டிக்கலாம்.
இதே மாதிரி ஒரு ரெண்டு மூணு நான் செஞ்சு வச்சுருக்கேன். இப்போ வந்து நம்ம ஃபைனலாக ரெடி பண்ணிட்டோம். நம்ம சேனலுக்கு நீங்கள் இப்போ தான் புதுசாக வந்தீங்கன்னா இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அப்புறம் மறக்காமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணியிருக்கேன்.